மதுரை NH ரோடு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒட்டகத்துக்கு முன்னாடி இதுக்கு கும்பிச்சிவாலை இடத்துல வந்து ராயல் கிராண்ட் ஹோட்டல் பேக் நாட்டுக்கோழி வருது. இங்கே ஸ்பெஷல் வந்து நாட்டுக்கோழி பிரியாணி. அந்த இங்கே தான் இருக்கோம் நம்ம. இந்த செட்டு ஃபுல்லாக நம்ம தான் போட்டுச்சு. இது ஃபுல்லாக அங்கே லாஸ்ட்லேருந்து இங்கே முன்னாடி என்ட்ரன்ஸ். இது வந்து மஞ்சுகோப். அதுக்கு முன்னாடி ஒன்றா ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கட்டுமே. ஒர்க்கு போயிட்டுருக்கு. பேக்கரி, எங்கள் ஃப்ரெண்டேஜ் பேக்கரி. அதுக்கிட்ட வந்து ஹோட்டல் வந்து மஞ்சுகோப் போட்டு ரெடி பண்ணியிருக்குது.